ஓகே, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மங்கி கிட்ட நீங்கள் ஒரு டைப்ரைட்டரை கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கு ரொம்ப நாள் இன்ஃபைனைட் டைம் நீங்கள் அதுக்கு ப்ரொவைட் பண்ணிங்க அப்படின்னா அது ஒரு மங்கியால் 37 ஷேக்ஸ்பியர் பிளேஸையுமே பர்ஃபெக்டாக எழுத முடியும். இதை வந்து இன்ஃபைனைட் மங்கி தியரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு மங்கியாலேயே ஷேக்ஸ்பியர் அளவுக்கு எழுத முடியும் அப்படிங்கிறப்ப இட்ஸ் நாட் அபவுட் வாட் யூ ஹேவ் எஸ் அ டேலண்ட். பிறக்கும்போது உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறது கண்டே கிடையாது. யூ வாண்ட் ஹார்ட் ஒர்க் அண்ட் பேஷன்ஸ். நிறைய டைம் தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய ஒரே விஷயம் தான் உங்களை வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த தீரம் சொல்லுது. இது ஆக்சுவலி ஒரு அஃபீஷியல் தீரம். இது வந்து சும்மா கான்செப்ட் கிடையாது. இது ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு தீரம். அப்படியே மேக்ஸ்லேயே இந்த தீரத்தை யூஸ் பண்ணுவாங்க. பிஎஸ்சி மேக்ஸ் ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தால் இதை பற்றி கேள்விப்பட்டதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பை கைஸ்.